அமேசான்ல BlackFriday காண்டி சேல் போட்டிருந்தாங்க. அதுல தான் இந்த வேக்யூம் வாங்கினோம். இது மேக்ஸன்ற பிராண்ட்ல வாங்கியிருக்கோம். இதான் கொஞ்சம் சீப்பா இருந்துச்சு. இப்போதைக்கு இது ஓகே. பட் எங்களுக்கு வந்து இந்த டைசன் பிராண்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. கூடிய சீக்கிரம் வெரி எக்ஸ்பென்சிவ் இது டைசன் பிராண்டு. பட் கூடிய சீக்கிரம் வாங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம். ஸோ இப்போ இன்னைக்கு இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் ஏதோ மேனுவல் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. இங்கே வந்து மோஸ்ட்லி இந்த மேனுவல் வந்து ஜப்பனீஸில் தான் இருக்கும். இங்கிலீஷில் இருந்தால் வந்து அது ரொம்ப ரேரு. இங்கிலீஷில் இருந்தால் அவங்க சொல்லிடுவாங்க, அந்த வாங்கும்போதே இருக்கும் அதில். பட் இது வந்து ஜப்பனீஸில் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இது எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்கு? ப்ரஷ். அதாவது நம்ம காரில் அதெல்லாம் போட்டுக்கிறது அப்படிதானே. ஸோ இது வந்து சின்ன இது வந்து நம்ம ஈஸியாக இப்போ சோஃபா கடியில் ஈஸியாக போகும், காரில் போய் ஈஸியாக பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இது வந்து கார்ட்லெஸ் வேக்யூம் தான். நம்ம இது பிளக்கில் மாட்டி அப்படி போட தேவையில்ல. ஸோ ஐ எம் ஸோ ஹாப்பி. இது தடவை ஃபர்ஸ்ட் டைம் கார்ட்லெஸ் வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு வேக்யூமு. ஸோ இதுதான் மெயின் ரோலர். இது முன்னாடி வந்து எல்இடி லைட்லாம் இருக்கு. ஸோ நல்லா இருக்கு இது பார்க்கவே. இன்னொன்று மெயின், இது வந்து பிங்க் கலர் இந்த தடவை. இது டியூப். ஸோ இதில் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து மெயின் யூனிட். மேலே வந்து நம்ம இந்த டியூப் மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ இதான் செக்ஷன். நான் இது யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் அந்த டஸ்ட் எல்லாமே வந்து ஸ்டோர் ஆகும். வாஷும் பண்ணிக்கலாம். இதை நம்ம இதை ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபில்டர் நம்ம எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி இது நல்லா இருக்கும். கார்ட்லெஸ் வேற. ஓகே. ஓ, இதில் இந்த ஆப்ஷன்லாம் இருக்கு. மினிமைஸ் பண்ணிக்கலாம், மேக்ஸிமைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கு. ஸ்பீட் இருக்கு. வாவ். இது வந்து சார்ஜர் கேபிள். இது வந்து பிரஷ் மாதிரி இருக்குல்ல. ஓ, இதை வச்சு காருக்கு மெயினா யூஸ் பண்ணிக்கலாமா? இது வந்து இதை மாட்டி நம்ம கீழே பண்ணும்போது இதுக்கு பதிலாக இதை மாட்டிக்கலாம். இதை மாட்டினோம்னா நல்ல அந்த ஓட்டை அந்த மாதிரி இடத்துல கூட ஈஸியாக வந்து வேக்யூம் பண்ணி இதில் இழுத்துக்கலாம். திஸ் இஸ் a third vacuum. பார்க்கலாம், டைசன் சூன் வாங்குறோம் நம்ம. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த அன்பாக்சிங் உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை நான் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறேன், இது எவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு. தேங்க்யூ. எல்லாத்தையும் ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு ஓட்டி பார்க்குறோம். செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செட் பண்ணதுக்கப்புறம் ஆன் பண்ணி பார்த்தோம், நல்லா ஓடிச்சு. ப்ளஸ் வந்து நல்லா ஈஸியாக இருந்துச்சு ஹேண்டில் பண்ணுறதுக்கு, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.